ஹஸ்ட்ரோ தமிழ் வியாசா ஸ்ரீ இன் வணக்கம். காதல் உணர்ச்சியின் பயணம். அதை வழிநடத்துவது அறிவும் பேச்சும்தான். காதலுக்கும் கிரகங்களுக்கும் இடையிலான உறவு என்ற தலைப்பில் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஒருவரின் காதல் வாழ்க்கை மற்றும் உறவுகளை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் கிரகம் புதன் எப்படி செயல்படுகிறார் என்பதை பார்ப்போமா வாருங்கள். காதல் வெறும் உணர்ச்சியா, இல்லை பேச்சின் விளைவா என்று பார்த்தால் இரண்டும் வேண்டும். ஆம், காதல் வளர்க்க அல்லது நிலைக்க வைக்க புதனின் பேச்சு திறன் புத்திசாலித்தனமும் வேண்டும். ஜோதிடத்தில் காதலுக்கும் புதனுக்கும் இடையிலான உறவு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. பொதுவாக சுக்கிரன் காதலுக்கான பிரதான கிரகமாக பார்க்கப்பட்டாலும் ஒரு உறவு மலரவும் நிலைக்கவும் புதன் இன்றியமையாத பங்கு வகிக்கிறார். காதல் வளர்ச்சிக்கு பேச்சுவார்த்தையும் கருத்து பரிமாற்றமும் மிக அவசியம். ஒருவரின் ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் அவர் தனது உணர்வுகளை தெளிவாகவும் சுவாரஸ்யமாகவும் வெளிப்படுத்துவார். புதன் பலமாக உள்ளவர்களின் காதல் உறவுகளில் காதலர்கள் ஒருவருக்கொருவர் திறந்த மனதுடன் பேசுவார்கள். நட்புக்கு ஏற்ற கிரகமாக புதன் கருதப்படுவதால் புதன் ஆதிக்கம் அதிகமுள்ள ஜாதகங்களில் காதல் முதலில் நட்பாகத் தொடங்கி பின்னர் ஆழமான உறவாக மாறும். மேலும் புதன் அறிவை குறிக்கும் கிரகம். எனவே உடல் ஈர்ப்பை விட அறிவு, பேச்சுத் திறன், சிந்தனை ஒற்றுமை போன்றவை காதலை உருவாக்கும். புதன் இளமை, சுறுசுறுப்பு மற்றும் நகைச்சுவை உணர்வை குறிக்கின்றதால் காதல் உறவில் சலிப்பு இல்லாமல் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். ஆனால் ஒருவரின் ஜாதகத்தில் புதன் பாதிக்கப்பட்டிருந்தால் காதல் வாழ்க்கையில் தவறான புரிதல்கள், தேவையற்ற வாக்குவாதங்கள், பொய் அல்லது மறைமுக நடத்தை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மேலும் ஒரு ஜாதகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் சேர்ந்து இருந்தாலோ அல்லது ஒருவரை ஒருவர் பார்வை செய்தாலோ காதலில் இனிமையான பேச்சு, ரொமான்ஸ், கவர்ச்சி மற்றும் வெற்றிகரமான காதல் உறவை தரும் சிறந்த யோகமாக கருதப்படுகிறது. இருப்பினும் இந்த யோகத்தின் பலன்கள் எந்த வீட்டில் அமைந்துள்ளது என்பதனைப் பொறுத்து மாறுபடும். இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.